முயல் பென்னி மற்றும் மீன் ஃபியோனா, இரண்டு உலகங்கள், ஒரு நட்பு. அதிகாலை நேரத்தில் பென்னி முயல் தன் வசதியான குழியிலிருந்து குதித்து வெளியில் வந்து வெயிலை ரசித்தான். பென்னி மெதுவாக குளத்திற்கு சென்று நீர்மேல் பறக்கும் தும்பிகளை மகிழ்ச்சியுடன் பார்த்தான். திடீரென வெள்ளி ஒளி போல் ஒரு மீன் துள்ளி குதித்து நீரில் அலைகளை உருவாக்கியது. பென்னி சிரித்தபடி அந்த மீனை வணங்கி தன்னை அறிமுகப்படுத்தி ஆர்வமாக பேசினான். ஃபியோனா மீன் அருகே நீந்தி வந்து தன் பெயரை மகிழ்ச்சியுடன் சொன்னாள். ஃபியோனா நீந்தும் அழகை பார்த்த பென்னி நீருக்கடியில் இருக்கும் வாழ்க்கையை எண்ணினான். காடுகள், மலர்கள், நிலத்தில் குதிப்பது பற்றி கனவு கண்டிருக்கிறாயா என்று பெண்ணை கேட்டான். நிலத்தில் சாகசம் செய்ய கனவு காண்கிறேன், ஆனால் நீரை விட்டு வெளியே வர முடியாது என்று ஃபியோனா சொன்னாள். பென்னி உறுதியுடன் இருவரும் சேர்ந்து உலகங்களை அறியலாம் என்று யோசனை சொன்னான். நிலத்தில் சுவாசிக்க முடியாது என்றும் நீருக்குள் நீந்த முடியாது என்றும் இருவரும் கவலைப்பட்டனர். பென்னி நீளமான புல்களை சேகரித்து குளத்தருகே ஒரு சிறிய தட்டையை கட்டினான். இந்த திட்டம் பாதுகாப்பானது என்று பென்னி ஃபியோனாவுக்கு மென்மையாக விளக்கியான். ஃபியோனா சிரித்தபடி தட்டையில் ஏறி அதில் மெதுவாக மிதந்தது. பென்னி தட்டையை இழுத்து மரங்கள், மலர்கள், காட்டு அழகை காட்டினான். பின்னர் அடர்ந்த நீரில் தன் முதுகில் மெதுவாக சவாரி செய்ய ஃபியோனா அழைத்தாள். சின்ன மீன்கள், அசையும் செடிகள், வண்ணமயமான கற்களை ஃபியோனா காட்டினாள். கரையோரம் பறக்கும் வண்ணத்து பூச்சி, எறும்புகள், மலர்களை பெண்ணை காட்டினான். இருவரும் சிரித்தபடி புதிய விஷயங்களை கற்று மகிழ்ந்தனர். புத்திசாலித்தனமும் அன்பும் இருந்தால் எதுவும் சாத்தியம் என்று புரிந்தது. மாலை நேரத்தில் குளம் நட்சத்திரங்களையும் நிலாவையும் அழகாக பிரதிபலித்தது. மாயமான நீருலகை காட்டியதற்காக பென்னி மனமாற நன்றி சொன்னான். நிலத்தின் அழகையும் நட்பையும் பகிர்ந்ததற்காக ஃபியோனா நன்றி தெரிவித்தாள். நட்சத்திரங்கள் ஒளிரும் இரவில் வெவ்வேறு உலகங்களிலும் என்றும் நண்பர்களாக இருப்போம் என்று வாக்குறுதி அளித்தனர். நட்பு, அன்பு, புத்திசாலித்தனம் வேறுபட்ட உலகங்களையும் இணைக்க முடியும். Hey everyone, thanks for watching. Please don't forget to like, subscribe, comment and follow our channel. Like, subscribe, share, comment and click bell icon.